வெல்கம் டு ராகவ் மீடியா சேனல். நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம் மற்றும் வீட்டினை விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களின் விற்பனைக்குரிய இடம் மற்றும் வீட்டினை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நியரில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய இடத்தினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக 28 பிளாட்ஸ் இருக்குங்க. இது ஃபுல்லாக DTCP அப்ரூவ்டு இடங்க. 1200 சதுர அடியில் இருந்து 2400 சதுர அடி வரைக்கும் இடங்கள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இடம் ஈரோடு மாவட்டம்ல விஜயமங்கலம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நியர்ல பெருந்துறை சிப்காட்ல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் விஜயமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கக்கூடிய மதன் கார்டன்ல லொகேட் ஆயிருக்குங்க. இந்த இடங்கள் அனைத்தும் வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்திருக்கு. இந்த இடத்துக்கு நியர்ல இருக்கக்கூடிய இடங்கள் ஒரு சதுர அடியின் விலை 450 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஆனா இவங்க ஒரு சதுர அடிய 250 ரூபால இருந்து 350 ரூபா வரைக்கும் கொடுக்கறாங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு நியர்ல DTCP அப்ரூவ்டு பெற்ற வீட்டுமனை 250 ரூபாய்க்கு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்தை தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மொத்தமாவே 28 பிளாட்ஸ் மட்டுமே இருக்குங்க. இந்த வீட்டு மனைகள் ஒவ்வொன்றா புக் ஆயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு இந்த இடத்தை வாங்க விருப்பம் இருந்துச்சுன்னா வீடியோவில் டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நம்ம சேனலுடைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கிளிக் பண்ணி மறக்காம ஆல் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ற வீடு நிலங்களை வாங்கும் போது அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.